வெல்கம் டு ஆல். இன்றைக்கி நம்ம 8th சோஷியல் சமச்சீர் கல்வியில் சிவிக்ஸில் யூனிட் 7 தி ஜுடிஷரி இந்த லெசனோட புக் பேக் க்வெஸ்சன் ஆன்சர் மார்க் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட் டாபிக், சூஸ் தி கரெக்ட் ஆன்சர். தி ஹையஸ்ட் அண்ட் ஃபைனல் ஜுடிஷியல் ட்ரிபுனல் ஆஃப் இந்தியா இஸ் எ சுப்ரீம் கோர்ட். ஜுடிஷியல் சிஸ்டம் ப்ரொவைட்ஸ் எ மெக்கானிசம் ஃபார் ரிசால்விங் டிஸ்பியூட்ஸ் பிட்வீன் all the above, so both citizen and the government, two state governments. Okay, third question, dispute between states of India comes to the Supreme Court under dash. The answer is original jurisdiction. Fourth question, which of the following state union territories have a common high court? The answer is பஞ்சாப், ஹரியானா அண்ட் சண்டிகர். தி சிஸ்டம் ஆஃப் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிடிகேஷன் ஹாஸ் பின் இன்ட்ரடியூஸ்டு இன் இந்தியா பை சுப்ரீம் கோர்ட். ஹவு மெனி கோர்ட்ஸ் ஆர் தேர் இன் அப்பெக்ஸ் லெவல் இன் இந்தியா? இட் இஸ் ஒன்லி ஒன். அண்ட் தென் செவன்த் க்வெஸ்சன், Supreme Court is located in, so Supreme Court is located in New Delhi. FIR means, so the meaning of FIR is first information report. The court that hear criminal cases are called, it's a session court. So session court deals the criminal cases. And then next, fill up, filling the blanks. The Das High Court is the oldest High Court in India. So, Calcutta High Court. Calcutta High Court is the oldest High Court in India. The framers of the constitutions established Das and Das Judiciary in India. It is independent and impartial. Independent and impartial. And then third question, Das, a famous French philosopher, propounded the idea of an independent judiciary. He is Montesquieu. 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 Okay. And then fourth question, Das deals with disputes over money, property and social matters. It's a civil law. And then fifth question, during ancient times, most of the king's courts dispenser justice according to Das. It's a dharma. And then add the topic, match the following. Supreme Court. So Supreme Court is the highest court of appeal. And then High Court. High Court is the highest court in states. Lok Adalat. So Lok Adalat means speed justice. Sri Eliksha Impai. So he is a chief justice. Smits. Smits means social duties. Okay. And then next, true or false. So true or false la first question, the Supreme Court of India was inaugurated on 28th January 1951. It's a false answer. It was inaugurated in the year of 1950. During the Taulak period, the code of procedure was written in Arabic. It's a true. And then third, the Regulating Act of 1773 made provision for the formation of Supreme Court. It's a true.
அண்ட் தென் அடுத்தது சதா டிவானி அடல்ட் வாஸ் எ கிரிமினல் கோர்ட் அப்பல் இட்ஸ் எ ஃபால்ஸ் தி அலகாபாத் ஹைகோர்ட் இஸ் தி லார்ஜஸ்ட் கோர்ட் இன் இந்தியா இட்ஸ் எ ட்ரூ தி கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா செக்யூர்ஸ் ஜஸ்டிஸ் டு ஆல் இட்ஸ் சிட்டிசன் ட்ரூ தென் அடுத்தது சூஸ் தி கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கன்சிடர் தி ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் A law commission was set up by Macaulay. It confident the Indian laws. Which of the statement given above is or correct? So, மேல டூ ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அதில் எந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கரெக்டு ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் போத் ஒன் அண்ட் டூ ஆர் கரெக்ட் ஓகே அண்ட் தென் அடுத்து கன்சிடர் தி ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் An Indian Penal Code was prepared in 1860. The Calcutta High Court was established in 1862. The Government of India Act 1935 created Federal Court. Which of the statement given above is or correct? ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு ஸோ இதில் எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் ஓகேவா அடுத்து விச் ஆஃப் தி ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் நாட் ட்ரூ அபவுட் இந்தியா சுப்ரீம் கோர்ட் ஸோ இங்கே கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபால்ஸான ஸ்டேட்மெண்ட்டு அப்படின்னு கேட்குறாங்க தி சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இஸ் தி ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் தி லேண்ட் இட் வாஸ் எஸ்டாப்ளிஷ்டு பை பார்ட் ஃபைவ் அண்டர் சாப்டர் ஃபோர் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் சுப்ரீம் கோர்ட் கேனாட் ட்ரான்ஸ்ஃபர் கேசஸ் ஃப்ரம் ஒன் ஹை கோர்ட் டு அனதர் Its decisions are binding on all courts. So the correct answer is third. So the third statement is the false. The Supreme Court can transfer cases from High Court to another court. And then next assertion. The Supreme Court is court of record. Reason, it maintains record of the court producing And its decision are finding upon the lower courts. The correct answer is A. Sorry. A is correct and R explains A. So A வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட் R வந்து A அசர்டேஷனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்குது ஓகேவா And then agree or disagree. Every citizen of India can approach the Supreme Court. எஸ் ஸோ யார் வந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணலாம் இந்தியனுடைய சிட்டிசன் ஸோ இது வந்து அக்ரி பண்ணிக்கலாம் அண்ட் தென் அடுத்து ரிச் அண்ட் பவர்ஃபுல் பீப்புள் கண்ட்ரோல் தி ஜுடிஷரி சிஸ்டம் ஸோ இது வந்து டிஸ்அக்ரி ஸோ ஜுடிஷரி சிஸ்டம் வந்து காமன் டு ஆல் இட் கேனாட் பி கண்ட்ரோல் பை ரிச் ஆர் பவர்ஃபுல் பீப்புள் ஸோ திஸ் ஷுட் பி டிஸ்அக்ரி அண்ட் தென் அடுத்து எவ்ரி சிட்டிசன் ஹாஸ் A right to get justice through the courts. Yes. Agree. So, ஒவ்வொரு சிட்டிசனுமே அவங்களுக்கு தேவைப்படுற நியாயத்தை கோர்ட்டில் போய் வாங்கிக்கலாம் பொலிட்டீஷியன் கேனாட் கண்ட்ரோல் ஓவர் ஜட்ஜஸ் ஸோ பொலிட்டீஷியனால் ஜட்ஜஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது இதுவும் கரெக்ட் இதுவும் அக்ரி பண்ணிக்கலாம் And then அடுத்தது short answers. In this lesson you having a 5 short answers. அதை mark பண்ணலாமா First short answer. Why do we need judicial system? So இதுக்கான answer பார்த்தீங்கன்னா உங்களுடைய bookல லெசனோட ஸ்டார்டிங் பேஜ் எடுத்துக்கோங்க Judiciary plays an important role as a organ of the government. It administers justice, settles disputes, interprets laws, protects fundamental rights and acts as a guardian of the constitution. இது வந்து உங்களுடைய first short question கான answer. And then second question. What are the different levels of court in India?
ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் லெவல் கோட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் கோர்ட். ஸோ சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, ஹை கோர்ட், டிஸ்ட்ரிக் கோர்ட், சப்ஆர்டினேட் கோர்ட். தெர் ஆர் ஃபோர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கோர்ட்ஸ். ஆர் தெர் ஆர் த்ரீ டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் கோர்ட்ஸ் இன் அவர் கண்ட்ரி அப்படின்னு போட்டு அதுக்கீழே சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, ஹை கோர்ட், டிஸ்ட்ரிக் கோர்ட் அண்ட் தென் சப்ஆர்டினேட் கோர்ட். இந்த நாலு பாயிண்ட்டையும் மட்டும் நீங்கள் ரைட் பண்ணால் போதும். உள்ளே இருக்கிற எக்ஸ்பிளனேஷன் நாட் நெசசரி. அண்ட் தென் தேர்ட் கொஷின், டிஃப்ரென்ஷியேட் லா அண்ட் ஜுடிஷரி. ஸோ லா அண்ட் ஜுடிஷரியை டிஃப்ரென்ஷியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ட்ரொடக்ஷனில் லா அண்டு ஜுடிஷரி அப்படின்ற ரெண்டு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுடைய தேர்ட் ஷார்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். அண்ட் தென் ஃபோர்த் க்வெஸ்சன், ரைட் எ நோட் ஆன் லோ கடால்ட். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் லோ கடால்ட் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாகவே நீங்கள் ரைட் பண்ணணும். ஸோ இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே இதில் முடிச்சுக்கணும். ஸோ இது வந்து உங்களுடைய ஃபோர்த்து ஷார்ட் ஆன்சருக்கான ஆன்சர். அண்ட் தென் ஃபிஃப்த்து க்வெஸ்சன், வாட் ஆர் தி அட்வான்டேஜஸ் ஆஃப் மொபைல் கோட்ஸ். ஸோ மொபைல் கோட்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜில் மொபைல் கோட்ஸ் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாகவே நீங்கள் ரைட் பண்ணணும். இது வந்து உங்களுடைய ஃபிஃப்த்து ஷார்ட் க்வெஸ்சனுக்கான ஆன்சர். அண்ட் தென் டீடைல், ரைட் அபவுட் தி ரோல் ஆஃப் ஜுடிஷரி. ஸோ ஜுடிஷரியோட ரோல் ரைட் பண்ணும். ஸோ ரோல் ஆஃப் ஜுடிஷரி அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள் சேம் பேஜில், பேஜ் நம்பர் 220. ஸோ ரோல் ஆஃப் ஜுடிஷரின்னு இருக்குது பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாகவே நீங்கள் ரைட் பண்ணும். ஸோ இதில் ஸ்டார்டிங் இந்த ஹைலைட்டட் பாயிண்ட் ஃபுல்லாகவே வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு டீட்டெயிலுக்கான ஆன்சர். ஓகே. அண்ட் தென் செகண்ட் டீட்டெயில், டிஃப்ரென்ஷியேட் சிவில் லா அண்ட் கிரிமினல் லா. ஸோ சிவில் லாக்கும் கிரிமினல் லாக்கான டிஃப்ரென்ஷியேட். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் 221 பாருங்கள், சிவில் லாக்கும் கிரிமினல் லாக்கும் டிஃப்ரென்ஷியேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே நீங்கள் உங்களுடைய செகண்ட் டீட்டெயிலுக்கு ரைட் பண்ணணும். ஓகேவா. அண்ட் தென் தேர்ட் டீட்டெயில், டிஸ்கிரைப் ஜுடிஷன் ஆஃப் சுப்ரீம் கோர்ட். ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட ஜுடிஷன். ஸோ ப்ரீவியஸ் பேஜில் பாருங்கள், ஜுடிஷிக்ஷன் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே ஸ்டார்ட் பண்ணி இதில் வந்து ஒரிஜினல் ஜுடிஷன் இந்த பாயிண்ட் ஃபுல்லாக ரைட் பண்ணியிருக்கிறீங்க. அண்ட் தென் இதனுடைய கண்டினியூஷன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில், அப்ளை ஜுடிஷன், அதிலிருந்து ஸ்பெஷல் பவர்ஸ் வரைக்கும் உங்களுடைய தேர்டு டீட்டெயிலுக்கான ஆன்சர். ஸோ இந்த லெசனோட புக் பேக் க்வெஸ்சன் ஆன்சர்ஸ் எல்லாமே மார்க் பண்ணியிருப்பீங்க. இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.